வணக்கம். கோபால்பட்டியிலிருந்து 3 கிலோமீட்டர்ல சூப்பரான 2 ஏக்கர் 80 சென்ட்ல மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, இலுமிச்சந்தோப்பு எல்லாம் 3 தோப்பும் கலந்த தோப்பா தரமான லேண்டா கொண்டாந்துருக்கு. எல்லா கண்டுக்குமே சொட்டு நீர் போட்டுருக்காங்க. பூமிக்குள்ளே பயிற்சி பைப் லைன் ஃபுல்லா இருக்கு. ஒரு பெரிய ஃப்ரீ சர்வீஸ் கேணி இருக்கு. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் போர் இருக்கு. தரமான லேண்டு. பூமி நல்லா சூப்பரா இருக்கு. நீங்க இதுல என்ன விவசாயம் போடலாம். ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் மட்டும் மண் பாதை, 20 அடி பாதை இருக்கு. 30 மீட்டர் தான் வரும். தரமான லேண்டு. இந்த தோப்புல மொத்தம் 100 மாங்காய் மரம் இருக்கு. எல்லாமே ஜாதி மரம். அந்த தோப்பு பார்த்தீங்கன்னா யாருமே விட்டுற மாட்டீங்க. 130 தென்னை மரம் இருக்கா, 30 மரம் காய்க்குது, 100 மரம் ஹைபிரிட் மரம். இன்னொரு 3 வருஷம் 2 வருஷத்துல காய்ச்சிரும். உங்களுக்கு 50 எலுமிச்சை மரம் இருக்கு. அது நல்ல பெரிய மரமா இருக்கு. தரமா லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் லேண்டு. யார் பார்த்தாலும் விட மாட்டீங்க. எல்லா விதத்துக்கும் பிடிக்கும். அதுக்கு ஓனர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 30,000 கேட்குறாரு. ஸ்ட்ரெயிட் ஓனர் தான். நம்பி